guys, நம்ம வந்து கிரீன் ரோப் ஹீரோ விக்னர் சிட்டி ஆட போகிறோம். ப்ளே கேம் கொடுத்துடலாம். எவன்டாங்க காரெல்லாம் பறக்க விடுறது முக்காட்டி காரெல்லாம் பறக்க விடுறீங்க. ஷாப்பு கேம்குள்ள வந்தாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா உங்ககிட்ட கேட்கலாம். என்ன அவங்ககிட்ட கேட்டு மூச்சப்பெல்லாம் வச்சு இருக்கா ஏதோ ஒரு வேலையை கொடுக்குறான் செய்வோம். நாங்கள் பாருங்கள் வேலையை பார்ப்போம். நம்மளுக்கு ஒரு வேலை கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் மார்க் தேவையில்லாம இடிக்கிறதாம பாலிசி இடிச்சா நம்ம கார் ஓடியும்.